guys, once again welcome back to my channel. So இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போற டாபிக் என்ன அப்படினு பாத்தீங்க அப்படினா Stealth Black 350 and Stealth Black 500 ரெண்டுத்தோட எக்ஸாஸ்ட் சவுண்ட் தான் கம்பேர் பண்ண போறோம். இங்க வந்து நம்ம Stealth Black 500 இருக்கு என்னோட Black Beauty and இன்னொரு வண்டி வந்து பாத்தீங்கன்னா Stealth Black 350. இது ரெண்டுத்தோட எக்ஸாஸ்ட் சவுண்ட் மட்டும் தான் இன்னைக்கு நம்ம வந்து கம்பேரிசன் வீடியோல பார்க்க போறோம். And நெக்ஸ்ட் வீடியோல உங்களுக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படினு பாத்தீங்க அப்படினா Stealth Black 500 and Stealth Black 350 இது ரெண்டுத்தோட பியூர் கம்பேரிசன் வீடியோ, பியூர் பைக் கம்பேரிசன் வீடியோ தான் பார்க்க போறீங்க. சோ இப்போ நீங்க இந்த சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படினா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ப்ளஸ் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க and உங்களுடைய ஒபினியன் வந்து கீழ கமெண்ட்ல வந்து லீவ் பண்ணுங்க. எந்த பைக்கோட எக்ஸாஸ்ட் வந்து நல்லா இருக்கு அப்படினு சொல்லிட்டு உங்க கமெண்ட்டை கமெண்ட் செக்ஷன்ல கொடுங்க. எக்ஸாஸ்ட் சவுண்ட் கேட்டிங்களா? எப்படி இருக்குது தம்பு? ஸோ ரெண்டு பைக்கோட தம்பும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆனது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா BS6 அதாவது 350 பார்த்தீங்க இல்லையா, அதில் வந்து கம்மி பண்ணிட்ட மாதிரி ஃபீல் ஆகுது. BS4 இது வந்து BS4. ஸோ BS4 கம்பேர் பண்ணும்போது BS6 வந்து கம்மியான மாதிரி ஃபீல் ஆகுது. ஏன்னா அதில் வந்து கேத்தலிக் கன்வெர்ட்டர், அப்புறம் வந்து BS6ஓட நாம்ஸ்னு சொல்லிட்டு நிறைய வந்து ஒரு சவுண்டு எவ்வளோக்கு எவ்வளோ ஃபில்டர் பண்ணுமோ அவ்வளோக்கு எவ்வளோ வந்து ஃபில்டர் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆஸ் அ ஆடியன்ஸாக நீங்கள் வந்து பார்த்தீங்கல்ல, ரெண்டுத்தையும் நீங்கள் கம்பேர் பண்ணியிருப்பீங்க இப்போ இந்த வீடியோவில் பார்த்துட்டு. ஸோ உங்களுடைய ஒப்பீனியன் என்ன? ஸோ ரெண்டு பைக்கில் வந்து எந்த பைக்கு தம்பு நல்லாயிருக்கு? ஏன்னா நான் ஆல்ரெடி இந்த பைக் எடுத்தப்பயே வந்து இதுலேயே தம்பு வந்து கம்மியாக இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து ஃபீல் பண்ணுவேன் நான். ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ BS6 350cc வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் கம்மி பண்ண மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. உங்களுக்கு என்ன ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷனில் வந்து கொடுங்க. அண்ட் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் எங்களால் வந்து ஃபர்தர் வீடியோஸ் வந்து கொடுக்க முடியும். ஏன்னா மோட்டோ விளாக் பண்ணுறது வந்து அவ்வளோ ஈஸியான காரியம் இல்லை. நான் வந்து மோட்டோ அதாவது லாங் ரைட்ஸ் அண்ட் பைக் ரிவ்யூ, கார் ரிவ்யூவும் கொடுக்குறேன். ஸோ உங்களுடைய வந்து என்கரேஜ்மெண்ட் மட்டும்தான் எனக்கு உண்டான ஒரு சம்பளம். ஸோ என்கரேஜ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தவங்க ரெக்கமெண்டேஷனில் போகும். சப்ஸ்கிரைப் பண்ண போகிறீங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.